இனி இது செட் ஆகாது. இட்ஸ் ஓவர். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், இதனால மறுபடியும் ஹர்ட் ஆக போறது என்னமோ நீதான். மித்ரா மித்ரா ஆ இப்போ என்னடி உன்னை கல்யாணம் தானே பண்ணணும்? அதாண்டி யோசிச்சுட்டு இருக்கேன். விட்டுறாத மச்சான். ஒரு நாள் மட்டும் லவ் பண்ணணுமா? ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்குறியா? சரி சொல்லு. ஒரு நாள் உன்னால் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா? ஒரு நாள்ல முடிகிற விஷயமானது. எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் பண்ணி இம்ப்ரெஸ் பண்ண பாக்குறியா? இன்கேஸ் நம்ம 2 பேரும் பிரியற மாதிரி சுச்சுவேஷன் வந்தா என்ன பண்ணுவ?